அஸ்ஸலாமுஅலைக்கும், வெல்கம் பேக் டு ஃபுடி கிராஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹனி கார்ன்ஃப்ளேக்ஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஹனி கார்ன்ஃப்ளேக்ஸ் மலேசியாவில் எல்லா பலகாரங்க கூடயும் ஈதுக்கு செய்வாங்க. 4 பொருட்களில் ரொம்ப க்ரன்ச்சியாக சுவையான ஹனி கார்ன்ஃப்ளேக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கார்ன்ஃப்ளேக்ஸ் 5 கப், ஹனி 1/4 கப், பட்டர் 1/4 கப், பவுடர் சுகர் 1 ஸ்பூன். நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸ் முழுசாக பெருசாக இருக்கிறதுனால கைகளால் இந்த மாதிரி நொறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இருந்தால் தான் பேப்பர் கப்பில் வைக்க ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை இப்போ ஒரு சின்ன பேனில் லோ ஃப்ளேமில் வச்சு மெல்ட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஹனியை கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஹனி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடர் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் விழாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சுகர் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளேக்ஸ் மேலே ஊற்றிக்கலாம். எல்லா கார்ன்ஃப்ளேக்ஸ் மேலேயும் மிக்ஸ் ஆகிறதுக்காண்டி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பேப்பர் கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். $180 ப்ரீ ஹீட் பண்ண ஓவனுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 120 10 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இது எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம மிக்ஸ் பண்ண கார்ன்ஃப்ளேக்ஸ் நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்காண்டி வைக்கிறோம். உங்கள் ஓவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டெம்பரேச்சரை மாற்றி வச்சுக்கலாம். ஓவன் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு ஓவனில் வச்சு எடுக்கிற டேஸ்ட்டு வராது. என்னோடய ஓவனுக்கு 5 மினிட்ஸ்லேயே கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பார்த்து எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸ் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியான மொறுமொறுன்னு பாப்கார்ன் டேஸ்ட்டில் இருக்கும் ஹனி கார்ன்ஃப்ளேக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.